ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபுட்டிஸ் பைட். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மங்களூர் பன்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு 2 வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம் எடுத்துருக்கேன், பழுத்து தான். அரை கப்பு சுகர் போட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கிறேன். 3/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். 2 கப்பு மைதா மாவு போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான சால்ட்டும் போட்டுக்கிறேன். நல்லா பிசைஞ்சிக்குவோம். இதுக்கு 3/4 கப்பு வந்து தயிர் எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டான டோவாக மிக்ஸ் பண்ணணும். எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஓவர் நைட் இதை புளிக்க விடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பரோட்டாக்கு எந்த சைஸ் மாவு எடுப்போமோ அந்த சைஸ் எடுக்கணும். எடுத்து பேப்பர்லேயோ வாழையிலையோ வச்சு நல்லா இந்த மாதிரி தட்டணும். திக்னஸாக இருக்கணும். பூரியோடு இன்னும் திக்னஸாக இருக்கணும். நல்லா காஞ்ச எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி கலர் வந்திருக்கணும். இது வந்து தேங்காய் சட்னியோட, சிக்கன் குழம்பு, ஃபிஷ்